என் பேர் சின்னா. நான் தஞ்சாவூர் லண்டா ரேஸ்ல படிச்சிருக்கேன். இப்போ தமிழ் எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்கில் வந்து தமிழ் சிலபஸ் மாற்றினது எப்படி அது சிலபஸ் வந்து எனக்கு ஈஸியாக தெரிஞ்சாலும் கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருக்குன்ற ஒரு ஐடியா எல்லாமே உண்டு. இப்போ டெஸ்ட்டு வந்து நான் டெய்லி பார்க்கும்போது நான் ஒரு மெக்கானிக்ஸில் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் வந்து சிலபஸ் மாற்றினதுலேருந்து இங்கே கொஸ்டின்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ மேபி இப்படியும் கொஸ்டின்ஸ்லாம் வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவே எனக்கு இங்கே வந்து தான் நான் எக்ஸ்ட்ரீம் அட்டன் பண்ணுறது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுவும் இல்லாமல் தமிழ் எக்ஸ்ட்ரீம் இல்லாமல் டெய்லி மேக்ஸ் 25 கொஸ்டின்ஸ் நாங்கள் டெஸ்ட்டு போடுறோம். அது வந்து ப்ராக்டிஸ் பண்ண நான் அதுக்கு தனியாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த கொஸ்டின்ஸ் மூலமாக நான் மேக்ஸ்லேயே வந்து நான் டெய்லி கம்ப்ளீட் பண்ணுறதுனால எனக்கு ஓகே கண்டிப்பாக நம்ம மேக்ஸ்லேயும் நல்ல ஸ்கோர் வாங்கலான்ற ஒரு ஹோப் வந்து இது மூலமாக தான் கிடைச்சிருக்கு. ப்ளஸ் வந்து தமிழ் மேக்ஸ் இல்லாமல் அடிஷ்னலாக எவ்ரி வீக்கெண்ட் வந்து எனக்கு ஜிஎஸ் டெஸ்ட்டும் கொண்டு போகிறதுனால நான் என்னால் ஜிஎஸ் கவர் பண்ண முடியுது. ஆல்ரெடி நான் ஜிஎஸ் எக்ஸ்ட்ரீம் அட்டன் பண்ணியிருந்தாலும் அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணலாம் இருந்தது இந்த ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறது மூலமாக தான் என்னால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியுது. ஸோ தேங்க்ஸ் டு